நான் உங்கள் விஜே சௌமியா. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நேற்று பிக் பாஸ்ல பயங்கரமான சில விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரோட முகத்திரை வந்து கிழிஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் சேவ் ஆகாத உடனே வந்து அவங்களோட சுயரூபங்கள் ரொம்பவே அதிகமாக வந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே வந்து யாரா இவன் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருக்கான், ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கான், இவனை பிக் பாஸை விட்டு துரத்தினாலே போதும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து அபிஷேக்கை வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றையோட எபிசோடில் பிக் பாஸ் வந்து அபிஷேக் வந்து எலிமினேட் ஆகிட்டாரு. ஆனால் அவரை சேவ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க காயின் எல்லாம் கொடுத்து. பட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த காயின் வந்து நெக்ஸ்ட் வீக் எலிமினேஷன்லேருந்து தான் வேலிட் இருக்குன்னு. இந்த வீக் வந்து அது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாதனால அந்த காயின் வந்து வேலிட் கிடையாது. ஸோ இருந்தாலும் பாவனி வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக்காக நான் உனக்கு தரேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, இந்த 1 வீக்கில் எப்படி இவ்வளோ அட்டாச்மெண்ட் ஆனாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அது மட்டும் இல்லாமல் பாவனிக்கும் அபிஷேக்கும் நடுவில் நிறைய சண்டைகளும் வந்திருக்கு. ஆனாலும் பாவனி வந்து இவ்வளோ சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணுறாங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாவனி வந்து எப்போ பாரு அழுதுகிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற ஒரு கேரக்டராக தெரியுறாங்க. நீங்களே பார்த்தாலே தெரியும், ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எப்போ பாரு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒன்று நாமினேஷன் இல்லை ஏதாவது சண்டை, இந்த வீக்கெண்ட்ஸ் நெருங்கும் போதெல்லாம் அழுது அந்த சிம்பத்தி கெயின் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நேற்று அவங்க பண்ணதும் ஃபீல் ஆச்சு. ஏன்னா அபிஷேக் வெளியேறிட்டதுக்கப்புறம் உட்காந்து ரொம்பவே அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. பட் ஒரு 1 வீக் அஃபெக்ஷனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்குலாம் இவ்வளோ ஒரு அழுக தேவையா அப்படின்ற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே ஃபேக்காக தான் இருந்துச்சு. அண்ட் அக்ஷராவும் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரியே ஒரு கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். பட் ரொம்ப போல்டாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. பட் அவங்களுமே வந்து அப்பப்போ கொஞ்சம் அழுதுட்டா நம்ம பண்ணுற தப்பெல்லாம் மறந்துடுவாங்க, நம்ம மேலே ஒரு இன்னசென்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க 2 பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதை தாண்டி நான் சொன்னேன் இல்லையா, நாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராதவங்களா தான் முதல்ல சேவ் ஆகிட்டே இருந்தாங்க. இசைவாணி, தாமரை, அக்ஷரா, பாவனி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமா பிரியங்கா வந்து சேவ் ஆகலை அப்படின்னோன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ நம்ம ரொம்ப தப்பு பண்ணுறோம் போல், வெளியே நம்மளோட பேர்லாம் டேமேஜ் ஆகிருக்கும் நிறைய யோசிச்சிருப்பாங்க போல். ஸோ சேவ் ஆகாதனால நிறைய சண்டைகளை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து பயங்கரமாக காமிக்கிறாங்க. அண்ட் நிரூப் கிட்ட கூட நீ வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயே துரோகம் பண்ணிட்ட, காயின் எல்லாம் திருடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பயங்கரமாக காமிக்கிறாங்க. ஏன்னா நிரூப்பை வந்து சேவ் ஆயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நிரூப் வந்து காயின் எடுத்தது அவங்க 2 பேரும் பர்சனலாக தனியாக பேசிக்கலாம். பட் பிரியங்கா தான் சேவ் ஆகலை வந்து எங்கே எலிமினேட் ஆகிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பட் அது நல்லாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் வந்து பிரியங்காவும் வெளியே போயிடுறது நல்லது தான். ஏன்னா இங்கே இருந்து இன்னும் கெட்ட பேரை சம்பாதிச்சிட்டதுக்கு டீசெண்டாக அவங்க நெக்ஸ்ட் வீக் எலிமினேட் ஆகி போயிட்டாங்கன்னா இன்னும் நிம்மதியாக இருக்கும். அண்ட் இதை தாண்டி பிரியங்கா வந்து வேற மாதிரியான ஒரு கேம் விளையாடுறாங்க அப்படின்னு தோணுது. என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இதை வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. லைக் எப்படின்னா எல்லாருமே நான்வெஜ் ஃபுட் ஆர்டர் பண்ணாங்கன்னா இவங்க வந்து என்ன நான்வெஜ் அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களால் நான்வெஜ் இல்லாமல் இருக்க முடியாதா, அப்போ வெஜிடேரியன் நாங்கள் என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பழகுற விதமும் அப்படி தான் இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கவங்க கிட்ட மட்டும் தான் நல்லா பேசுகிறாங்க. இசைவாணி கூடலாம் அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாதிரி தெரியல. பட் அதே மாதிரி தான் இமான் அண்ணாச்சி கூடயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாலாம் அவங்க இருக்க மாதிரி தெரியல. ஒரு ஸ்டாண்டர்ட் பார்த்து பழகுறாங்களோ அப்படின்னு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சினிலைட் சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னும் மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.